அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது an ஆஃப்ரிக்கன் thunderstorm அப்படின்ற போமை தான் பார்க்க போகிறோம். அதோட சம்மரியை கொடுத்துருக்கேன். இது எழுதினவர் டேவிட் ருபாத்ரி. ஸோ ஃபர்ஸ்ட் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் வந்து ஒரு மாலவியன் டிப்ளமேட் அண்ட் போயட், பிளேரைட் அண்ட் நாவலிஸ்ட் அண்ட் ரொம்ப ஃபேமஸான போயட் ஆஃப்ரிக்காவில் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அவர் எழுதின இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. ஸோ இந்த போயம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு தண்டர் ஸ்டார்ம் பற்றி தான் வந்து அவர் வந்து ஃபுல்லாக த்ரூ அவுட் த போமில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். பட் ஆனால் இன்டைரக்டாக வந்து அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்கா காலனைசேஷனால் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, அதுதான் வந்து மெயின் தீம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போமை எழுதினவர் டேவிட் ருபாத்ரி. ஸோ இது வந்து அதாவது அவுட்வேர்டாக பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக தண்டர்ஸ்டார்ம் பற்றியும் அதோட இம்பேக்ட் பற்றியும் தான் இருந்திருக்கும். ஆனால் வந்து ரியலாக பார்த்தீங்கன்னா கொலனைசேஷன் பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. வெஸ்டர்ன் கொலனைசேஷன் அந்த ஃபர்ஸ்ட் லைன்லேயே சொல்லிடுவார். அது ஃப்ரம் த வெஸ்ட் அப்படின்னும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருது அது வெஸ்டர்ன் கண்ட்ரி அப்படின்ட்டு. ஸோ அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி அப்படின்றது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து அந்த யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கிற ஒரு நாடு தான் வந்து இவங்களை காலனைஸ் பண்ணியிருக்கு இல்லையா. ஸோ அவங்க எப்போ வந்து உள்ள தங்களோட கண்ட்ரிக்குள்ளே வந்தாங்களோ, தன்னோட வில்லேஜ்குள்ளே வந்தாங்களோ, அப்போ அவங்க என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்றத தான் அவர் இன்டைரக்டாக சொல்லியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வெஸ்ட் சைட்லேருந்து ஒரு விண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக உள்ளே வருதான். ஸோ அது வந்து எல்லாத்தையும் வந்து இங்கேயும் அங்கேயுமா எல்லாத்தையும் வந்து மூவ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எ பிளேக் ஆஃப் லொக்கஸ்ட். அதாவது வந்து ஒரு வயலில் வந்து அந்த பூச்சிங்கள்லாம் வந்து நம்ம படத்தில் கூட பார்த்துருப்போம், தமிழ் படத்தில் கூட ஒன்று வராது, அப்படியே குரூப்பாக வரும், வந்து என்ன பண்ணோம், எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணோம் இல்லையா. அந்த மாதிரி அவங்க ஒருத்தராக உள்ள என்ட்ரானவங்க கூடிய சீக்கிரம் நிறைய பேர் என்ட்ராகி அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆனதால் தங்களோட இனம், தங்களோட மக்கள் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்டு அவங்க அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக அவங்கன்னு சொல்லலை, தண்டர்ஸ்டார்ம் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட் மீன்ஸ் அந்த தண்டர்ஸ்டார்மோட பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்மேன் சேசிங் நத்திங். ஒரு பைத்தியக்காரன் வந்து எதுவுமே இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சேஸ் பண்ணி ஓடுற மாதிரி எப்படி இருக்கோ, அதே மாதிரி அவங்களோட பிஹேவியர் வந்து அப்படி இருக்குது. அதாவது அந்த தண்டர்ஸ்டார்மோட பிஹேவியர் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அது யாரையும் ஃபாலோ பண்ணி போகலை, ஆனால் ஃபாஸ்ட்டாக கண்மூடித்தனமாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டான்ஸால் பார்த்தீங்கன்னா, க்ளவுடை வந்து ப்ரெக்னென்ட் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா ஹெவி க்ளவுட்ஸ், அதாவது மழை பெய்ய போகுது, தண்டர் வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. ஸோ அது வந்து எப்படி வருதான், மெஜஸ்டிக்காக வருதான். அதுக்கப்புறமா வரும்போதே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருதான், எல்லாத்தையும் நகர்த்துதான். ஸோ ஈவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதோட இது வந்து அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னா வந்து ஒரு ஈவில்ஸோட டார்க் விங்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து எப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டைரக்டாக வந்து எப்படி தங்களோட நாட்டில் இருக்கிற இயற்கை, மக்கள், நேச்சர் எல்லாத்தையுமே வந்து காலனைசேஷனால் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த விண்ட் நாய்ஸ் வந்து எப்படி இருக்கா, விசில்ஸ் ஓட்ட மாதிரி இருக்கும். அது வந்து எல்லாரையும் பயமுறுத்துதான். அது மட்டும் இல்லாமல் ஈவன் ட்ரீஸ் எல்லாம் கூட அந்த காற்று வரதால் தங்களை பெண்ட் பண்ணிக்கிட்டு அது உள்ளே வரதுக்கு அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது எப்படி இன்டைரக்ட் மீனிங், இது வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ் தான். ஸோ இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து ஒரு கிராம மக்கள் இல்லையா. ஸோ அந்த காலனைசேஷன் பண்ண கண்ட்ரி வந்து கொஞ்சம் நல்லா டெக்னிக்கலாக வந்து டெவலப் ஆன கண்ட்ரியாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட வந்து அவங்களால ரெசிஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒபே பண்ணாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தத்தை எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தண்டர்ஸ்டார்ம் அடுத்தது என்ன பண்ணுதான், வில்லேஜுக்குள்ளே வருதான், காலனைசர்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க சில்ட்ரன்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்களாம் ஹாப்பி ஃபேஸோட. ஸோ தண்டர்ஸ்டார்ம் வந்து நேச்சரை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணல, அந்த நாட்டில் ஈவன் குழந்தைங்களை கூட டிஸ்டர்ப் பண்ணதான். இந்த காற்று பயங்கரமாக அடிக்கிறதால விமென்லாம் என்ன பண்ணாங்களா, தங்களோட கைகளில் வச்சுருந்த குழந்தைகளை வந்து டைட்டாக பிடிச்சிக்கிறாங்களாம். அதுக்கப்புறமா உள்ளேயும் வெளியுமா போயிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஹிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, அது எப்படி இருக்குதுன்னா, டேட்டர்டு கிழிஞ்ச ஒரு ஃப்ளாக்ஸ் வந்து எப்படி இது பறக்குமோ அது மாதிரி இருக்குது. ஈவன் வந்து விமனோட அந்த பாடி வந்து அவங்களோட வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங்கே உங்களுக்கே தெரியும், ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட பாடி எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கான்.
நெக்ஸ்ட்டு வந்து லைட்னிங் ஹெவி நாய்ஸோட வருது. அண்ட் ஃபயர்டு ஸ்மோக் இருக்கு இல்லையா? அதுக்கு நடுவுல உள்ள பூந்து வரா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, அந்த போயம்ல காலனைசேஷன் எப்படி வந்து தங்க நாட்டோட நேச்சர், மக்கள், வில்லேஜ் ஆஃப் ஆஃப்ரிக்காவ அஃபெக்ட் பண்ணுது. நேச்சர் மட்டும் இல்ல, மக்களும் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த காலனைசேஷன் எல்லாருக்குமே எல்லாரோட மைண்ட்லயும் இன்னும் கூட விட்டுட்டு போகல. இன்னும் வந்து அவங்களுக்கு ஹர்ட்டிங்கா இருக்கு. அவங்களோட சந்தோஷமான, பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து தண்டர்ஸ்டார்ம் உள்ள வந்தவுடனே எப்படி வந்து இங்கேயும் அங்கேயும் எல்லா விஷயமும் வந்து கொலாப்ஸ் ஆச்சோ, அதே மாதிரி காலனைசேஷனும் அந்த மாதிரி தங்களோட லைஃப் ஸ்டைலையே மாத்திடுச்சு அப்படின்றது தான் போயட் இங்க சொல்லியிருக்காரு. ஸோ இந்த போயம் உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட்லேருந்து தான் இமேஜஸ் எடுத்திருந்தேன். ஸோ அந்த வெப்சைட்டுக்கு நான் என்னோட தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். வேற ஒரு போமோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.